எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம் ஃப்ரிட்ஜுன்னு நம்ம தாராளமாக சொல்லிடலாம். நம்ம அந்த ஃப்ரிட்ஜு எப்படி ஒர்க் ஆகுது, அது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜோட ஐடியா என்னென்னா, பேக்டீரியாவோட செயல்பாடுகளை குறைக்கிறது தான் ஃப்ரிட்ஜோட ஐடியா. நார்மல் டெம்பரேச்சரில் காய்கறிகள், பழங்கள் இதோடலாம் பேக்டீரியாக்கள் ரியாக்ஷன் பண்ணி அதை சீக்கிரமாக கெட்டு போக வைக்குது. இப்போ நம்ம டெம்பரேச்சரை குறைக்கிறது மூலமாக பேக்டீரியாவோட செயல்பாட்டை தடுக்க முடியும். அந்த வேலையை தான் ஃப்ரிட்ஜு செய்யுது. எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லணும்னா, ரூம் டெம்பரேச்சரில் பால் 2லேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம சூடு பண்ணி வச்சோம்னா 6 மணி நேரம் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சுருக்கணும். இதே நம்ம ஃப்ரீசரில் வச்சுருந்தோம்னா 2லேருந்து 1 வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சுருக்க முடியும். ஃப்ரிட்ஜோட ஒர்க்கிங் பிரின்சிபல் என்னென்னா, நீர் ஆவியாகும் போது அது வெப்பத்தை உள்ளே வாங்கும், நீர் சுருங்கும் போது அது வெப்பத்தை வெளியே விடும். இதை நம்ம 2 எக்ஸாம்பிள் மூலமாக பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எல்பிஜி, ரூம் ஸ்ப்ரே, பாடி ஸ்ப்ரே எல்லாத்துலேயுமே கேஸை லிக்யூடாக கம்ப்ரெஸ் பண்ணி உள்ளே வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம ரூம் ஸ்ப்ரே எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் ரூமில் அடிக்கும் போது அது ரூம் டெம்பரேச்சருக்கு வெளியே லிக்விட் வரும்போது அது கேஸாக கன்வெர்ட் ஆகி வெளியே வருது. இதே நம்ம கையில் அடித்தோன்னு வச்சுக்கோங்க, கையில் ஒரு கூலிங்னஸ் வரும். அந்த கூலிங்னஸ் ஏன் வருதுன்னா, அந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணி லிக்விட் நம்ம உடலில் உள்ள வெப்பத்தை எடுத்துக்கிட்டு எவாபரேட் ஆகுது. அதனால் நம்ம கையில் நல்ல ஒரு கூலிங்னஸ் கிடைக்குது. இப்போ ஃப்ரிட்ஜோட ஒர்க்கிங் ப்ராசஸை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் 4 மேஜர் காம்பனன்ட்ஸ் இருக்குது. 1 கம்ப்ரஸர், 2 கண்டென்சர், 3வது எவாபரேட்டர், 4வது எக்ஸ்பென்ஷன் வால்வ். அமோனியா கேஸை கம்ப்ரஸருக்குள்ளே ஃபஸ்ட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. இந்த கம்ப்ரஸர் என்ன பண்ணுதுன்னா, இந்த கேஸை ஃபுல்லாக கம்ப்ரஸ் பண்ணி ஹை ப்ரெஷர், ஹை டெம்பரேச்சராக மாற்றுது. இந்த மாற்றின விஷயத்த இந்த கண்டென்சருக்குள்ளே செலுத்தும் போது அது ஜிக்ஜாக் அடிவில் இருக்கும். அதுக்குள்ளே போகும்போது அதில் டெம்பரேச்சரை மட்டும் ரெடியூஸ் பண்ணிவிட்டு ப்ரெஷரை அப்படியே மெயின்டைன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற எவாபரேட்டருக்கு எக்ஸ்பென்ஷன் வால்வ் வழியாக அனுப்புது. இங்கே என்ன நடக்குதுன்னா, எவாபரேட்டருக்குள்ளே லிக்விடு இருக்கும். அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற ஹீட்டை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி அது கேஸாக சேஞ்ச் ஆகிடுது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூலிங் டெம்பரேச்சராக மாற்றிடுது. இந்த கேஸு பழையபடி வெளியே பழையபடி கம்ப்ரஸ்க்குள்ளே வருது. இதே ப்ராசஸ் அப்படியே கண்டினியூவாக ரொட்டேஷனில் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் என்னென்ன கேஸை யூஸ் பண்ணாங்க, இப்போ என்ன கேஸை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்லலாம் அமோனியா கேஸை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கேஸ் சப்போஸ் லீக் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ஆபத்தை விளைவிக்கிறோம். அதனால் 1930 டியூ பாண்ட் அப்படிங்கிறவர் குளோரோஃப்ளோரோ கார்பன் அப்படிங்கிற கேஸை கண்டுபிடிச்சார். அதை தான் நம்ம இப்போ ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கேஸுமே 1970 ஓசோன் லேயருக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்காக பின்னாடி வர நாட்களில் இந்த கேஸோடைய தன்மையை குறைச்சி பாதிப்பு குறையிற அளவுக்கு இப்போ உள்ள கேஸை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம இப்போ தற்போது நடைமுறையில் இருக்கிறது குளோரோஃப்ளோரோ கார்பன். இப்போ உங்களுக்கு ஃப்ரிட்ஜோட ஒர்க்கிங் ப்ராசஸ்ஸு, ஃப்ரிட்ஜ் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்ம நம்புகிறோம். புரியலைன்னா இன்னொரு தடவை இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.